ஆம்பூர் சிக்கன் பிரியாணி ரெசிபி பண்ணுறதுக்கு 3 டீஸ்பூன் நெய், 20 ml ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார், பிரியாணி இலை இது எல்லாத்தையுமே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் 4 பேருக்கு கரெக்டாக பிரியாணி செய்ய போகிறேன். அதனால 3 பெரிய வெங்காயத்தை நறுக்கி இதில் ஆட் பண்ணுறேன். 10 நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பிரியாணி சாப்பிடும்போது அந்த ஆனியன் சாப்பிட்ற ஃபீல் இருக்கக்கூடாது. அதனால இது நல்லா ஃப்ரை ஆனால் தான் பிரியாணியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆம்பூர் சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட் கண்டிப்பாக வேணும். நார்மலாக நம்ம பண்ணுற ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட 6லேருந்து 7 வரமிளகா சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதையும் இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இது எல்லாத்தையும் குக் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக மல்லி, புதினா, 2 பச்சை மிளகா இது ரெண்டையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. 3 பெரிய வெங்காயம் எடுத்திருந்தீங்கன்னா 3 தக்காளி, 100 ml தயிர் இதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வதக்குனா போதும். நான் இன்னைக்கு 2.5 கப் அரிசி எடுக்க போகிறேன். அதனால 5 கப் தண்ணி ஊற்றுறேன். ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் அதை வேக விடுங்க. இப்போ ஒரு டைம் உப்பு, காரம்லாம் செக் பண்ணிவிட்டு சிக்கன் இதில் ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இதில் மிளகாத்தூள் போட்டுட்டு அப்படியே சிக்கன் இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே உடனே 2.5 கப் ஜீரக சம்பா அரிசியை இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆம்பூர் சிக்கன் பிரியாணிக்கு ஜீரக சம்பா அரிசி இருந்தால் தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலில் ஒன்றா வந்ததுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் கீழே ஒரு தோசைக்கல் வச்சு 15 நிமிஷம் தம்மில் வச்சுருங்க. மேலே வெயிட்டுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். கரெக்டாக 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அரிசி எல்லாம் பர்ஃபெக்டாக குக் ஆகி பிரியாணி ரெடி ஆயிரும். இது கூட சர்வ் பண்ணுறதுக்கு பெப்பர் சிக்கன் ஃப்ரை பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா இதோட காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். பெப்பர் சிக்கனோட ரெசிபியும் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாமே சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.